ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இது வரைக்கும் பார்த்திராத கேள்விப்பட்டிராத வித்தியாசமான உயிரினங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம தகவல் போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வெல்கம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது மார்க்கர் கோட். மார்க்கர் கோட்ன்றது ஒரு வகையான ஆடு வகையை சேர்ந்தது. இந்த வகையான ஆடுகள் பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களில் வாழக்கூடியது. சுருள் வடிவிலான கொம்புகள் இருக்கும். இவை வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் போன்ற இடங்களில் வாழக்கூடியது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இது பாகிஸ்தானின் தேசிய விலங்கு. சராசரியாக பார்த்திங்கன்னா இந்த ஆடு 41 கிலோவிலேருந்து 110 கிலோ வரைக்கும் எடை இருக்காமா. பாகிஸ்தானில் வடக்கு பகுதியில் குறிப்பாக சித்ரல், கிசார் மற்றும் அன்சார் பகுதிகளில் வாழுது. இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 முதல் 4000 வரைக்கும் இந்த ஆடுகள் அந்த காட்டுப்பகுதியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மார்க்கோர் என்பதற்கு பாரசீக மொழியாகுது. இதுக்கு பாம்பு உண்பவர் அப்படின்ற இன்னொரு பொருள் கூட இருக்காமல். இந்த ஆட்டோட கொம்புகள் மிகவும் ஆபத்தானவை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விலங்கு பார்த்திங்கன்னா ஃப்ளஃபி கவ். ஃப்ளஃபி அப்படின்றதுக்கு பஞ்சு போன்ற அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. இந்த ஃப்ளஃபி கவ் குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இல்லை. இந்த வகையான மாடுகள் விலங்குகள் காட்சிகளுக்கு மட்டுமே காண்பிக்கிறாங்க. இது கலப்பினத்தில் உருவாக்கப்பட்ட அப்படின்ற மாதிரியும் இது வேறு எந்த விதமான வியாபார நோக்கத்துக்கு உபயோகப்படுத்துறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிபிஷனுக்காகவே ரெடி பண்ணுற மாதிரி, ஏதாவது ஒரு முடியை வெட்டி இது ஒரு ஷேப்புக்கு அந்த வாள்கள்லாம் அழகாக ஷேப்பு கொண்டு வந்து இந்த மாதிரியான மாடுகள் உருவாக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டகோனியன் மாரா. இந்த விலங்கு முயல் போன்ற சற்று உருவ அமைப்பு கொண்டது. அர்ஜென்டினாவில் அதிகம் வாழ்கின்றது. பெரும்பாலும் பட்டகோனிய மராக்கள் உயிரியல் பூங்காக்களில் செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்படுகிறது. இந்த வகையான விலங்கு சிறு வயதிலேயே மனிதர்களுடன் தொடர்பில் இருப்பதால் ஆபத்தில்லாத மிருகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜென்டினாவை தவிர்த்து பராகுவே, பொலிவியா போன்ற நாடுகள் அதிகமாக காணப்படுகிறது. இவை ஒரு தாவல் 1.8 மீட்டரிலிருந்து தாவி குதிக்கிறது. 45 சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடியது இந்த பட்டகோனியன் மாரா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரக்கூன் டாக்னு சொல்கிறாங்க. ரக்கூன் நாய்கள் பருவத்திற்கு ஏற்ப இவற்றின் எடைகள் மாறுபடும். அமெரிக்கா, ஜப்பான் போன்ற பகுதிகளில் வளர்கின்றன. சீனாவிலும் இந்த அரிய வகை விலங்கு காணப்படுகிறது. இவை ஆபத்தான மிருகங்களின் பட்டியலில் இருக்குது. இவை தேரை, தவளை போன்றவற்றை அதிகமாக சாப்பிடுவதால் நீர்வீழ்ச்சி பகுதிகளிலும் ஆற்றங்கரை ஒட்டிய காட்டு பகுதிகளிலும் வாழக்கூடியது. கடற்கரை பகுதிகளிலும் இருக்கும். ஏன்னா மீன், ஆமைகளையும் சாப்பிடுகிறது. பருவ காலத்திற்கு ஏற்ப உணவை மாற்றிக்கொள்ளுங்களாமா இந்த ரக்கூன் டாக் வகைகள். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா பழங்கள், தானியங்கள், காய்கறிகளை கூட அதிகமாக சாப்பிடுகிறது. இந்த ரக்கூன் டாக் பார்த்திங்கன்னா சிவப்பு நரிகள் மற்றும் ஓநாய்களால் இவை அதிகமாக வேட்டையாடப்படுகின்றன. அடுத்து நம்ம பார்க்க போகிற உயிரினம் ப்ளூ ஃபூட்டட் பூபி. இது நீல காலடி கொண்ட பூபி. இதன் கால்கள் நீல நிறத்தில் மிக அழகாக இருக்கும். இவை 32 முதல் 34 அங்குலங்கள் வரைக்கும் இருக்கும். இதன் இறக்கைகள் கிட்டத்தட்ட 5 அடி இருக்கும். இது கால்கள் நீல நிறத்தில் மிக அழகாக இருக்குது. இவை மத்திய மற்றும் தென் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதிகளில் வாழ்கின்றன. மற்ற பூபிகளைப் போலவே இரவு நேரத்தில் நிலத்தில் கூடு கட்டும். பகல் நேரத்தில் பார்த்திங்கன்னா உணவை தேடி, அதாவது கடல் உணவுகளை தேடி காற்றில் பறக்கின்றன. 80 அடி உயரத்தில் பறந்தாலும் மீன்களை பார்த்தவுடன் சரியாக கணித்து உண்ணக்கூடியது இந்த ப்ளூ ஃபூட்டட் பூபி. இது நீரின் மேற்பரப்பில் உட்கார்ந்த நிலையில் இருந்தாலும் டைவ் செய்யுமாம் இந்த ப்ளூ ஃபூட்டட் பூபி. அடுத்து நம்ம பார்க்க போகிற உயிரினம் எம்பரர் டேமரின். இது பேரரசர் சிறு குரங்குன்னு சொல்லுவாங்க. இந்த வகையான குரங்குகள் முகத்தில் அடர்த்தியான மீசி ரோமங்கள் இருக்கும். அரசர்களுக்கு இருப்பது போலவே மீசி இருப்பதாலும் அதே சமயத்தில் ஜெர்மன் பேரரசர் 2ஆம் வில்லியமின் மீசி ஒரே மாதிரி இருப்பதாலும் எம்பரர் டேமரின்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த விலங்கு பார்த்திங்கன்னா ஜெர்மன், அமேசான் காடுகள், மேற்கு பிரேசில், பெரு போன்ற நாடுகளில் இவை அதிகமாக காணப்படுகிறது. பெரும்பாலும் இவற்றின் ரோமங்கள் சாம்பல் நிறத்திலும் மார்பு பகுதியில் மஞ்சள் நிறமும் இருக்குமாம். இந்த விலங்கு 23 முதல் 26 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. இதன் வால் பகுதி பார்த்திங்கன்னா 35 முதல் 41.5 சென்டிமீட்டர் அளவு நீளம் கொண்டது. இவை பழங்கள் தவிர்த்து தவளை மற்றும் பூச்சிகளையும் உண்ணக்கூடியது இந்த எம்பரர் டேமரின்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விலங்கினம் வந்துட்டு ரினோபித்தகஸ், அதாவது கோல்டன் ஸ்னப் மங்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த வகையான குரங்குகள் வந்துட்டு மத்திய மற்றும் தென்மேற்கு சீன மலை காடுகளில் வாழக்கூடியது. கடல் மட்டத்திலேருந்து 1500 to 3400 மீட்டர் உயரத்தில் வாழ்கின்றது. இவை அதிகமான குளிர்ச்சியை தாங்கக்கூடியது. இவை பொதுவாக ஊசிமலை காடுகளில் அதிகமாக வாழ்கின்றன. இவை பிறக்கும்போது வெளிர் சாம்பல் நிறத்திலும் வயது அதிகமாகும்போது பழுப்பு நிற சாம்பல் நிறத்திலும் இந்த குரங்கு வகைகள் மாறுகின்றன. இவை பருவநிலைக்கு ஏற்ப 3 வகையான இடங்களில் வளர்றதுனால இதற்குண்டான ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றி 3 வகையாக பிரிச்சிருக்காங்க இந்த ரினோபித்தகஸ் வகையான குரங்கு வகைகளை. ஓகே வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட்